Program Mr. Gangai Amran to accept our invitation. Thank you from me. Thank you from organizing committee members of Jaipur International Film Festival. Thank you from Jaipur. Thank you from Rajasthan. Thank you from Indian and world cinema. Thank you to all like this. Many things were seen through visuals here. Before 2 months, there was nothing about this plan. One day sitting alone to plan to programming for Jaipur Film Festival, and GIF Indian Panorama becomes a main program for our regional cinema. Then we decided that we should promote which film will select and nominated in this panorama. There are total now 12 films. We are promoting 12 films in 12 cities of India. Then after that we are going to abroad. We want to cover 100 countries, one to one, because we have the another Jaipur film market and world's largest and most secure film library and international cinema center. It will be the 400 crore rupees project to set up in physical and online both format in Jaipur, Rajasthan. So we have many things to promote, to conserve, to preserve to our cinema, and not our country but also all over the world. There are 12 films. Then out of 12, there is 5 films from Tamil. It's the highest selection in this panorama. So should clapping for all these. These are Maminathan, The Great Man by Sinu Ramasamy, Vijithiran by M. Padam Kumar and R. K. Suresh ji, Gargi, Gautam Ramchandran, Mugij, Chandrasekhar ji here by Swaminathan ji, Shadow of the Night by Radhakrishnan Parthivan, Homecoming, these are from here. Now Homecoming from Kolkata, Bengal, Hindi and Bengali, The One Man, The Man Me Within Me from Kerala, Malayalam, The Bokul Dore by Rinki Bhuvan Sharma, who is the wife of Chief Minister of Assam, also you're seeing in the visuals right now. Bokul Dore, Tat Khana in Marathi, Nest of Sorrows again from Malayalam, Kerala, and Avno Lilono from Kerala, Jilli by from the Gautam Ghosh, who is the legendary in Bengali cinema. His son, this film made by. This is the third place after launching this torch campaign from Guwahati on 15th November this year, this month. And after that Kolkata, now we are in Chennai. After that we are going to Mumbai on 1st. After that we are going to nearby Jaipur in Jodhpur, Rohtak. Rohtak is the capital, just like a political capital of Haryana state. Chandigarh, then Delhi, then Jaipur. After the festival, with the few awarded films, with the awarded films from this panorama and other, we are going to start with the screening the same thing from Kerala, Trivandrum, and Kashmir, Srinagar, Bengaluru, and Hyderabad. This is the complete programming of this campaign, and behind the all the all visions and thoughts. Parallel this campaign, we are announcing so many things, because cinema is my food, cinema is my sleeping, each and everything. I'm living for cinema only, not making the films to promote, to conserve, to preserve, to collect togetherly and all these things. So we announced in Guwahati, Indian Cinema Fund, Mr. Rinki Bhuvan Sharma also joined as a first board member of this. And from here also I want to invite the old directors, the 5 films and the related people to join this Indian Cinema Fund. It will work for promote our cinema not in India but also all over the world. And separately after the festival we want to host a program and meeting how it will work and do something different things. Another things already you seen in promo from Kolkata, we want to take new initiative with the government of India, because if the government can edit one separate award for the our in national film awards for foreign films, automatically our regional cinema will go so far, so ahead. Nobody can't beat them, because every country will submit one film from their country
the old media, all people will aware about our regional cinema and our country, our different states of cinema. These are two things. And we host every year the international co-production meet, you seen in the through visuals 30 seconds. I want to invite from here the all people to join this co-production meet, because a lot director, producer, distributors came from abroad. This year also around 100 delegate already registered for this co-production meet. There is a wonderful achievements out of this. We launched a lot people, just like Mark Bashir, who won the Oscar against our Lagan film in 2000 or 2001. He won the Oscar for No Man's Land, everybody I think know. And there are another jury members from Hollywood who won the 3 Oscar and 3 BAFTA and much more awards, like Peter and Jim for the film The Lord of the Rings. And another person who wrote Rang De Basanti, so many films from Bollywood, Mumbai, Mr. Kamlesh Pandey. He is the jury person, and the jury chairperson is from South, Mr. Shaji N. Karun from Kerala. He won many awards, like first award in for Shirvi in Cannes Cinema d'Or. There are wonderful people to judge, to choose the awards for all 12 films. We appointed these people for the awards. Now, with the co-production team, I want to invite the old people in Jaipur, because Rajasthan is completely empty for cinema. Nothing there. Really, it's truth. There are 4 or 5 people. Some people made only the just with the PD-117, some other things. So there is a scope to make films, to shoot films. Locations also available. Everybody know the location, heritage, culture, and each and everything is there. But we are taking initiative from this edition of the festival to make films in the Rajasthani. So I want to invite the old directors and producers to club with us through our co-production meet, and individually also, personally also, will support the government also. Government also launched the new film policy for the old filmmakers. So I welcome you all. I welcome everybody here today to came and join this program. Again, I welcome for the Jaipur. Thank you. Thank you. Ellarkum vanakkam. Indha maari oru Jaipur International Film Festival vandu all over India periya level la idha promote pandrathu romba sandoshama irukku. Enna thiraipadangala vandu kondadrathukku thiraipada vidakkal vandu oru periya level la ubhayavama irukku. Enga padam vandu international panorama la select aayirukku indha padathula. 4 குழந்தைங்க ஒரு டாகை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஷார்ட் புட்ரின்னு கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் இந்த மாதிரி இரவு நிழல், மாமனிதன், விசித்திரன், முகிழ் இந்த மாதிரி நல்ல படங்களோட, கார்கி இந்த மாதிரி நல்ல படங்களோட எங்கள் படம் வேறு கேட்டகரியில் ப்ளே பண்ணாலும், பட் இந்த மாதிரி ஒரு சிறந்த ஃபெஸ்டிவலில் ப்ளே ஆகுது, அதுக்கு கங்கையமரன் சார் மாதிரி ஒரு பெரிய சார் வந்து இங்கே வந்து வாழ்த்துறது நான் எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். இதை சிறந்த முறையில் செஞ்சிட்ருக்கிற மிஸ்டர் ஹனுராஜ்க்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் என் படத்தில் நடித்த 4 பசங்களும் வந்திருக்காங்க. ஐ வுட் லைக் டு இன்ட்ரடியூஸ் தம் குவிக். அண்ட் பூவையார், வேதாந்த், பிரணிதி அண்ட் கைலாஷ், ப்ளீஸ் கம். குழந்தைகளுக்கான படங்களே வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில், அதுவும் கோவிடில் வந்து குழந்தைகளுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லை. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க குழந்தைகளோட உலகத்தை மிக மிக அழகாகவும் முடிந்த வரைக்கும் ஹியூமரும் எமோஷன்ஸோடு சொல்லியிருக்கோம். படத்தை ஆர்கே சுரேஷ் சார் பார்த்தார், அவர் கூட ஏதாவது 2 வார்த்தைகள் சொல்லலாம் படத்தை பற்றி. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இந்த மாலை நேரத்தில் இது மாதிரி திரைப்பட விழா பற்றின ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பித்ததுக்கு எல்லார் சார்பாகவும், இயக்குநர்கள் சார்பாகவும், இந்த படத்தில் நடித்த எல்லா நடித்தவர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். படம் வந்து ICAFF கொரியாவில் வந்து பெஸ்ட் ஃபீச்சர்னு அவார்டு வாங்கியிருக்கு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ஜெய்பூர் இன்டர்நேஷனல் வந்திருக்கு. இது போக சின்ஸ் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு குழந்தைகள் மட்டுமே நடுவர்களாக இருக்கிறதுல ஃபைனலிஸ்டாகவும் செலக்ட் ஆகிருக்கு. இது போல் பல விஷயங்கள் இருந்தாலும் இங்கே ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்பொழுது, அதுவும் கங்கையமரன் சார் மாதிரி, பார்த்திபன் சார் மாதிரி, சின்ன ராமசாமி சார் மாதிரி இவங்களுக்கெல்லாம் முன்னாடி இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். நன்றி. நன்றி. குட் ஈவினிங் எவரிபடி. இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்ப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஒரு மிக சிறந்த ஒரு அவார்ட்ஸ்.
இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ். நான் வந்து லாஸ்ட் டைமே நான் இதை பற்றி சொல்லியிருந்தேன், லாட் ஆஃப் அவார்ட்ஸ் வந்து விசித்திரன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. பிகாஸ் த குவாலிட்டி ஆஃப் மூவி, குவாலிட்டி ஆஃப் ப்ரொடக்ஷன் ஹவுஸ், த குவாலிட்டி ஆஃப் டைரக்டர் பத்மகுமார், தேங்க்ஸ் டு பத்மகுமார் சார் ஃபார் டைரக்டிங் திஸ் மூவி, அண்ட் தேங்க்யூ ஸோ மச் பாலா சார் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் மூவி. மோர் தென் தேட், பீங் அன் ஆக்டர், தட்ஸ் பாஸ்ட் 8-9 இயர்ஸ் ஐ எம் ஆர்டிஸ்டாக இருக்கேன். ஸோ எனக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் கேரக்டராக இருந்துச்சு எனக்கு. ஸோ வேரியசன்ஸ் வெயிட் வேரியசன்ஸ், ஸோ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பிகாஸ் பார்த்திபன் சார் நோஸ் அபவுட் எவ்ரி திங் இன் ஆக்டிங், இஸ் அ கிரேட் ஆக்டர். ஸோ அது ஒரு நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக இருந்துச்சு. தேங்க்யூ ஸோ மச், அதுக்கு இவ்வளோ ரெக்கக்னேஷன் இன்டர்நேஷ்னல் லெவலில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் நன்றி. And Hanurai sir, sure I will convey my what you said is right. Separate awards for a regional movie should be known in all international countries. I'll convey to information and broadcasting minister, either Anurag Thakur or MOS Muruganji. Surely I'll convey this. And idhila we have seen 12 movies which has been display screen panirundanga trailer. So all the 12 movies are excellent. So romba nalla irundhuchu all state movies. This recognition should be there always. Thanks to Jaipur Film Festival, especially for Hanurai sir. And enoda favorite movie adala iramin adu saroda movie. ரொம்ப நல்ல படம் அது. அண்ட் நம்ம மாமனிதன், ஸோ ஐ ஹவ் ரிலீஸ் தட் மூவி, ஐ எம் ரியலி ப்ரௌட் ஆஃப் தட் மாமனிதன், எக்ஸலண்ட் மூவி. ஸோ அதை பார்த்து தான், மூவியை பார்த்து தான் செலக்டட் ரிலீஸ் பண்ணலாம் ஸ்டூடியன் அண்ட் பேனரில் அப்படின்னு. ஸோ ஒன் ஆஃப் த நேஷ்னல் அவார்ட் டைரக்டர், ஸோ கிரைட் மேன் இஸ் தேர், அண்ட் கிரைட் மேன், அண்ட் அவரே படம் மாமனிதன் பண்ணியிருக்காரு. அண்ட் அங்கிள் கங்கையம்ரன் சார், அவர் நேஷ்னல் அவார்ட் பேனலில் எவ்வளோ இது இருந்திருக்காங்க, எவ்வளோ மூவிஸ் பார்த்துருக்காங்க. ஸோ இஸ் எ ரைட் பர்சன் இன் த ரைட் சேர். ஸோ தேங்க்யூ ஸோ மச், இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் இதை பற்றி சொல்லியிருந்தாங்க சாட்பூர்3, அருண் சார் அது நான் சென்சாரில் பார்த்தது, ஐ கேனாட் டெல் அவுட்சைட், பட் இருந்தாலும் ஒரு நல்ல படம், குழந்தைகளை பார்க்கக்கூடிய ஒரு படம், ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான படமாக இருந்துச்சு. ஸோ தேங்க்யூ ஸோ மச். என் நண்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடகத்துறையைச் சேர்ந்த எழுத்து பத்திரிகையைச் சேர்ந்த நண்பர்களுக்கும், இந்த ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவை சேர்ந்த ஹனுராய், ராஜஸ்தானிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஹனுராய் அவர்களுக்கும் நான் பெரிதும் மதிக்கிற பெரியவர், அஷ்டவதானி. சினிமாவில் அவருக்கு தெரியாத துறையே இல்லை, எல்லா துறையிலும் அவர் கால் பதித்தவர். பாடல் எழுதுவதில், பாடுவதில், இசையமைப்பதில், இயக்குவதில், நடிப்பதில், பிறரை உயர்த்துவதில், பிறரை உயர்த்துவதில், பிறரை பாராட்டுவதில், பழைய நட்பை பேணுவதில் ஒரு சிறந்த தந்தையாக இருப்பவர். எங்களுக்கெல்லாம் முன்னோட்டியாக வழிகாட்டியாக இருக்கும் எனதருமை, என் நெஞ்சம் நிறைந்த ஐயா கங்கையமரன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அதே மாதிரி என்னைய பொறுத்த மட்டில் இரண்டு வகையான படங்கள் தான் இந்த உலகத்தில் இருக்குது, ஒன்று வாழும் படங்கள், இன்னொன்று வாழாத படங்கள், அவ்வளோதான் இருக்குது. ஒரு படைப்பு வெளியாகி இத்தனை நாள் கழித்து திடீர்னு ஒரு பாலைவன மணல் பிரதேசத்திலிருந்து ஒரு மனிதன் கிளம்பி வந்து இந்த படத்தை வந்து ஒரு 12 படங்கள் அதில் தேர்வு செஞ்சு, அதில் 5 படங்கள் தமிழ் படங்கள், ஒரு 5 படங்கள் தமிழ் படங்கள், அந்த படங்களை திரும்ப ஒரு ப்ரெஸ் மீட்டு அந்த படங்கள் சம்பந்தமாக அவங்களோட பேசுகிறோம் அப்படின்னும்போது, படைப்புகளுக்கு நீண்டு வாழ்கிற
உயிர்த்தன்மை இருக்குது அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இன்றைக்கி மிகப்பெரிய சவால் என்னென்னா, குறிப்பாக சினிமா இயக்குநர்களுக்கு படைப்பாளிகளுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சவால், ஒரு படத்தை தியேட்டருக்கு அணுகுவதா அல்லது ஓடிடிக்கு அணுகுவதா. வெதர் வி ஆர் டேக்கிங் த பிக்சர் ஃபார் தியேட்டர் ஆர் ஓடிடி பிளாட்ஃபார்ம், திஸ் இஸ் த பிக்கஸ்ட் சேலஞ்ச் இன்றைக்கி. அப்படின்னும் போது இந்த நீங்கள் தியேட்டருக்கு முனைஞ்சீங்கன்னா ஓடிடியில் தோற்றுருவீங்க, இதுதான் கண் கூட தெரியுது. ஓடிடிக்கு முனைந்தால் தியேட்டரில் உங்களால் பாராட்டப்படும் மக்கள் கூட்டம் மிக அதிகமாக வருவது குறைவாக இருக்குது. ஏன்னா அங்கே அவங்க எதிர்பார்க்குறது வேறு ஏதோ ஒரு கொண்டாட்டத்தை எதிர்பார்க்குறாங்க, நிறைய சாகசங்களை எதிர்பார்க்குறாங்க. இதுதான் கடந்த கால அனுபவங்கள் நமக்கு காட்டுது. அப்போ நீங்கள் ஓடிடிக்கு படம் எடுக்கும்போது அது உலக சினிமா மொழியோடு உங்கள் திரைப்பட மொழியும் சம்மந்தப்பட்டிருக்கணும். அதே மாதிரி பாட்டு வர்ற இடத்துல ஃபாரின் ஆடியன்ஸ் பாட்டை படத்தை பாட்டிடுறான். சண்டை வர்ற இடத்துல, தேவையில்லாத சண்டைகள் வரும்போது அந்த இடத்துல படத்தை நிறுத்திடுறான். ஸோ அந்த லாங்குவேஜுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் தமிழ் படங்கள் ஐந்தில் என் படமும் இடம் பெற்றது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தருது. ஆக்சுவலாக நான் வந்து விசித்திரன் படம் வந்து நான் பார்த்தேன். விசித்திரன் படம் பார்த்த உடனே அதுக்கப்புறம் நான் வந்து சுரேஷ்கிட்ட சொன்னேன், சுரேஷ் இந்த படத்தை வந்து கொஞ்சம் சவுண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் அந்த இன்டர்நேஷ்னல் தன்மையோட சில கரெக்ஷன் மட்டும் லைட்டாக பண்ணால் இது ஃபெஸ்டிவலுக்கு போகக்கூடிய ஒரு படம். ஏன்னா நான் வந்து ஃபெஸ்டிவலில் தான் வளர்ந்தது. தியேட்டர் படங்கள் பார்த்து நான் வளர்ந்ததை விட நான் வந்து ஃபெஸ்டிவல் படங்கள் தான் அதிகமாக பார்த்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சுரேஷை சொன்னோடனே சுரேஷ் சரி அப்படின்னு தான். அந்த நேரத்தில் தான் மிஸ்டர் பாஸ்கரன், உலக சினிமா பாஸ்கரன் வந்தார். அப்போ அவர்கிட்ட அந்த பொறுப்பை முழுசாக நாங்கள் ஒப்படைச்சோம். அவர் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் சைடில் அந்த சவுண்ட் சைடில் கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்தார். அவர் தான் மிஸ்டர் பாஸ்கரன். அவர் வந்து அந்த சவுண்ட் சைடில், அதே மாதிரி மாமனிதன்லேயும் கொஞ்சம் சவுண்ட் சைடில் கொஞ்சம் பண்ணிவிட்டு அந்த படங்களை நம்ம ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புவோம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அந்த படத்தை அந்த படத்தில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அண்ட் அந்த தன்மை, அது அது பிக்சரைஸ் பண்ணப்பட்டிருக்கிற விதம், நம்ம அந்த அந்த நிலம், அந்த ஊர், அந்த மக்கள், அதில் இருக்கக்கூடிய ஒரு இதோ ஒரு ஒரு ரியாலிட்டி, படம் பார்க்குறவங்களோட ஒரு சின்ன கனெக்ஷன், இது இந்த ஒரு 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 தன்மையினால் தகுதியின் அடிப்படையில் இந்த ஐந்து படங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இரவின் நிழல் அவ்வளோ கடுமையான உழைப்பு, அது சாத்தியமே இல்லை. அது உழைப்பு, கடுமையான உழைப்பு, அது வெரி பேஷன். திரும்ப அதையே பாத்திமன் சார் அதை செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. திரும்ப அதே ஒரு வேலையை திரும்ப சார் இப்படி ஒரு படம் பண்ணுங்கள் சார், ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒன்று பண்ணுங்கள் சார் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா அது அது வாய்ப்பே. அவர் வந்து அவரே இல்லைப்பா வேணாம் விட்டுருக்கப்பா, நீங்கள் பண்ண சித்திரவதைகளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த படம் இன்னும் நான் பார்க்கல, குழந்தைகள் படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து மிஸ்டர் அனுராய் சார் எனக்கு தெரிஞ்சது வந்து ஜெய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் மாமனிதன் வந்து நாமினேஷனில் இருக்குது, அவங்க நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க போகலாமா அப்படின்னு சொல்லி பாஸ்கர் சார் கேட்கும்போது சரி போவோம் அப்படின்னு நானும் வரோம். இங்கேருந்து ஜெய்ப்பூர் போனோம். ஜெய்ப்பூர் போகும்போது அங்கே அந்த ஃபெஸ்டிவல் அங்கே நடந்துச்சு. நடக்கும்போது நான் போய் இறங்குற வரைக்குமே எனக்கு தெரியாது, சரி நாமினேஷனில் இருக்குது, சும்மா ஜெய்ப்பூர் கோட்டை கிட்டே முன்னாடி நின்று நாலு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் போடுவோம்னு நினச்சிதான் நான் போனது. அப்புறம் அங்கே போனால் அங்கே இருக்கிற கல்ச்சர், அவங்க வந்து பேசுகிறது, இது எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. எல்லாருமே ஒரு கனெக்ட் இல்லாமல் இருந்துச்சு. சரி அப்படியே தனியாகவே உட்காந்துருந்தோம் நாங்கள். அப்புறம் ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணும்போது பெஸ்ட்டு ஃபிலிமாக மாமனிதன் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அது மாமனிதன் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் வந்து எனக்கு சரி இது ஒரு ஃபெஸ்டிவலில் இந்த படம் போய் கொஞ்சம்
வேலை செய்யுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. ஸோ மிஸ்டர் பாஸ்கர் சார், உங்களுக்கு என்னோடய நன்றி, உங்களுக்கு என்னோடய நன்றி. ஸோ இந்த ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து, இது எப்படி நான் சொல்லணும்னா, எத்தனையோ படங்கள் ஒரு மாதத்தில் ரிலீஸ் ஆகுது, எத்தனையோ படங்கள் ஒரு வருஷத்தில் ரிலீஸ் ஆகுது. அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் என்னுடைய மாமனிதனும் இந்த சிறந்த படங்களோட லிஸ்டில் வந்தது அப்படிங்கிறது வந்து, ஒரு கைவிடப்பட்ட ஒரு குழந்தையை கடவுள் பார்த்ததாக நான் நினைக்கிறேன். வணக்கம். நடிகர்களே, அவர்களை முன்னாலிருந்து கண்டு கொண்டிருப்பவர்களே, அதை பிடித்து கொண்டிருப்பவர்களே, அதை நாளைக்கு போட போகிறவர்களே, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். எப்போதுமே ஒரு ஃபங்க்ஷன்னா எனக்கு ஏதாவது ஒரு பாட்டு யோசித்து பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு எப்போதுமே உண்டு. அந்த நிகழ்ச்சிக்கு தகுந்த மாதிரி நான் யோசித்து பார்க்குறேன், இதுக்கு என்ன பாட்டு பாடலாம், என்ன பாட்டு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது, தேடினேன் வந்தது நாடினேன் தந்தது வாசலில் நின்றது வாழவாயின்றது என் மனத்தில் ஒன்றை பற்றி நான் நினைத்ததெல்லாம் வெற்றி. அவ்வளோதான். நீங்கள் நினச்ச இடத்தீங்களோ இல்லையோ, பரிசுக்காக எடுக்கணும், அவார்டு வாங்கணும், டெல்லியில் போய் நிற்கணும், அங்கே வரணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தீங்களா, இல்லை வந்து வெறும் படம் எடுத்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் படம் எடுப்பவர்கள் எல்லாமே அந்த சிந்தனைகள் எடுப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான சமாச்சாரம். இந்த சினிமா உலகத்திலே நான் அவார்டுக்காகத்தான் படம் எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்கிற ஒரே ஒரு ஆள் பார்த்து பண்ணான், யாருமே இல்லை. அவர் வந்து ஒத்தசெருப்புக்கு வாங்கும்போது, ஒத்தசெருப்புக்கு வரும்போது நான் பாராட்டினோம் நாங்களும் அந்த கமிட்டியில் இருந்தோம். அப்போ வந்து கேட்டேன், அடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, பண்ணிகிட்ருக்காரு சொல்கிறாரு, எனக்கு ஆச்சரியம் வந்து ஒரே ஷாட்டில் எடுக்க போகிறோம்னு அவர் ரெண்டு மூணு தரம் கூப்பிட்டாரு. எனக்கு இந்த உடல்நிலை சில சமயங்களில் ஒரு மாதிரி ஆகிடுறதுனால அதுக்கு போக முடியவில்லை. அடுத்து என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க, அடுத்த தியேட்டரில் நேராக நடித்து காட்டலாம். ஒரு தேட்டர்லேயும் அந்த ஆர்டிஸ்ட்டை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எது எப்படி இருந்தாலும் அந்த ட்ராமா கலைகள்ங்கிறது இப்போ நினச்சி பார்க்கணும். சிவாஜி இப்போ வந்து கடைசி வரைக்கும் அவர் நாடகத்தை விடவே இல்லை. நாடகத்தில் நடிக்கிறது, அது நாடகத்தை அன்றைக்கி 12 மணிக்கு போய் அங்கே படுத்துக்கிறது, சீன் சரியாக கட்டுக்கானா, லைட்டு அங்கே போய் தெரியுதா பாடுறா, இந்த சத்தம் கேட்குதா பாடுறான்னு பார்க்குறதெல்லாம், ஒத்திகை பார்க்குறதெல்லாம் நாங்கள் கண்ணார பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நாடக கலை அழிந்த பின்னால் உருவான இந்த சினிமா கலையில் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. முத முதல்ல நான் பாட்டு எழுதுறேன், செந்தூர் போவேன்னு ஏதோ ஒரு தோணுச்சு, தன்னா செந்தூர் போவே, செந்தூர் போவே, சும்மா ஏதாவது எழுதுறா அப்படின்னு பாரதிட்டான், எழுதுனா செந்தூர் போவேன்னு. அதுக்கு நேஷனல் அவார்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் சொன்னேன், நான் செந்தூர் பூன்னு ஒன்றுமே இல்லை, நான் செந்தூருக்க பூன்னு ஒன்று உண்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் மற்ற இடங்கள்லாம் உண்டு. அதான் ஜேசுதாஸ் அவர்கள் சொன்னார், செந்தூர் பூ இருக்குடா உண்டுடா, அதோட இது வந்து கடவுளுக்கு போடுற பூ அப்படின்னாரு, அதை கண்ணில் காட்டவே இல்லை. அது மாதிரி கடைசி வரைக்கும் அவங்க இல்லை, இல்லாத ஒன்றை எழுதி அந்த பாடலுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது பெரிய சந்தோஷம். நேஷனல் அவார்டு அப்படிங்கிறது அது ஒரு மாயையான ஒரு சமாச்சாரம், உள்ளே போந்ததுக்கப்புறம் தான் நிறைய தெரியுது. பயங்கரமான சண்டை போட வேண்டியிருக்கு, கத்த வேண்டியிருக்கு, இந்த மாதிரிலாம் பல சமாச்சாரங்கள் அதில் நடக்க வேண்டியிருக்கு. அதில் அவார்டு கொடுத்ததுக்கப்புறம் கூட எனக்கு வந்து, நீங்கள் அதுக்கு கொடுக்கல, எனக்கு இதுக்கு கொடுக்கல, நீங்கள் வந்து நடித்தது கொடுத்துருக்கலாம், இல்லை வந்து இதுக்கு எடிட்டிங் கொடுத்துருக்கலாம், இல்லை இப்படி பிடிக்கிற மாதிரிலாம் பார்த்து பண்ணவர்கள் சொன்னார்த நான் கேள்விப்பட்டேன். மொத்தமாக அந்த படத்தை வந்து ரெண்டு படத்தோட சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி சொன்னபோது நான் தான் அதுக்கு சண்டை போட்டேன். நோ, செப்பரேட்டாக இருக்கணும், இதோட இன்னொரு படத்தோட அவார்டோட சேர்த்து அது பங்கு போடுற மாதிரி பாதி பாதியாக கொடுக்குறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இல்லாட்டினா எல்லா அவார்டும் எங்களுக்கு தமிழ் அவார்டெலாம் ஃபுல்லாக கேன்சல் பண்ணுங்க, எங்களுக்கு வேண்டாம், இது தேவையில்லைன்னு சொல்லி உங்களுக்காக சண்டை போட்ட மாட்டேன். சண்டை போட்டுட்டு அப்புறமேல் தான் ஜூரி செலக்ட், 12 பேருக்கும் இல்லையா, 12 பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ண படமாக அந்த ஒரு படம் தான், ஒரே ஒரு படம், 12 பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ண படம், எதுக்கானாலும் எடுத்துக்கலாம் அர்த்தம். ஒருத்தர் மியூசிக் எடுத்துக்குவார், ஒருத்தர் நடிப்பு எடுத்துக்குவார், எல்லா வகைகளையும் சேர்த்து 12 பேர் கொடுக்கக்கூடிய இந்த ஜூரி சவாலில் வந்து உங்களுக்கு வந்தது வந்து எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அதில் கொடுக்கப்பட்டது என்பது அன்றைக்கு. இப்போ உடனே பதில் போடணும்னு நினச்சேன், வேண்டாம், நாங்கள்தான் நண்பர்கள், அதனால வந்து இப்படிப்பட்ட மேடையில் சொன்னால் தான் இத்தனை கேமராவில் பதிவாகும் அப்படின்றனால இங்கே சொல்ல ஆரம்பிச்சேன். அதை எடுக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது என்ன, எதிர்பார்த்து கிடைக்க போகிறோமோ அது கிடைச்சி தானே ஆகணும். நிச்சயம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து போகிறது நிச்சயம் கிடைச்சி தான் ஆகணும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து வெறும் பிளேயர்ஸாக இருப்போம்னு சொல்லி தான் நினச்சி வந்தோம்.
வெறும் மியூசிக் லைனில் வந்து கிட்டார் வாசிக்கிறோம், அண்ணா வந்து காம்போ ஆர்கன் வாசிக்கிறோம், எஸ்பி பாலசுரன் நாங்களாம் சேர்ந்து கச்சேரி பண்ணுறோம், இது தான் நினைச்சோம். ஆனால் கிடைக்க மேலே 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 போயிட்டு இருக்கும்போது அது வந்து நம்ம சின்சியராக வேலை பார்க்குறதுனால மேலே கொண்டு விடுது கடவுள் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு சமாச்சாரம். நம்ம சின்சியாரிட்டி மியூசிக்குனாலும் நமக்கே தெரியும் அது எப்படி வந்திருக்குன்னு அவரெல்லாம் பண்ணுறதெல்லாம் தெரியும். அதே மாதிரி நடிக்கும் போதும் நீங்கள் அவார்டுக்குன்னு நடிக்கிறது இல்லை, நீங்கள் நடிக்கிறீங்க டோட்டலாக பார்க்கும்போது ஏ அவார்டுக்காக கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மனசில் வருது. அங்கே பார்க்கக்கூடிய அந்த 12 பேருடைய மூடும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த நேஷனல் அவார்டு அப்படிங்கிறது வந்து அமையுதுங்கிறது உண்மையாக உண்டு. 147 படம் பார்த்தோம், ஒரு ஆறு நாள் ஏழு நாள் இருக்கும். 147 படம் பார்த்தோம், 147 படத்தை எந்த படத்தை நிறைய நல்ல படங்களை மிஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது அது தெரியுது. இப்போ நினைக்கும் போது நல்ல ஸ்டோரிஸ்லாம் அருமையான ஸ்டோரிஸ்லாம் இருக்குது, புதிய லாங்குவேஜ் எல்லாம் வந்துருந்தது, அதனால் நிறைய நேஷனல் அவார்டுக்கு படங்கள் பெருகிக்கிட்டே இருக்குது. இங்கே இருக்கவங்க எல்லாமே நேஷனல் அவார்டுக்கு உரியவர்கள் தான், எந்தெந்த வகையில் எப்படி வந்து சேரணும் அப்படிங்கிறது போட்ட வளர்ந்து படம் தான் நல்லாயிருக்கு. அதாவது அந்த நேஷனல் அவார்டு சமாச்சாரத்தில் அது அப்படியே நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால வந்து சேர வேண்டியவே நிச்சயம் தேடினேன் வந்தது நாடினேன் தந்தது வாடவா என்றது வாசலில் நின்றது வாழவா என்றது அப்படிங்கிறத நீங்கள் தேடிய நினைத்ததெல்லாம் நெஞ்ச என் மனத்தில் ஒன்றை பற்றி நான் நினைத்ததெல்லாம் வெற்றி நான் இனிப்பறிக்கும் கனி அனைத்தும் மனம் பரப்பும் சுற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அப்பெண்ணென்றால் தெய்வ மாளிகை திறந்து கொள்ளாதோன்னு அதில் ஒரு வார்த்தை இருக்குது அப்படிங்கிறத பார்த்திவன் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அந்த பாட்டு அதை மட்டும் பாட மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற நினைக்கூடாது. ஆக இந்த அருமையான ஒரு விஷயத்தை ஏற்பாடு செய்த சாருக்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க ராஜஸ்தான்லங்கிறதாலும் இங்கே உள்ள தமிழ் படங்களை சேர்த்து நம்ம சவுத்தில் இருக்கக்கூடிய மலையாளங்களை எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி மொத்தமாக கொண்டு வந்து இறக்கி அதை கொண்டு வந்து அங்கீகாரம் பண்ணுவதற்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கும்போது இந்த மாதிரி நிறைய வரணும், நிறைய நம்ம வந்து ஏன்னா ஒரு ரெண்டு வகை இருக்குது படத்தில் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அரவிந்த் சீனிவாச சாமி அவர்கள் சொன்னார்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து அவார்டுக்கு வர்ற படங்கள் எல்லாமே ஒரு ஒரு வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு நிஜமான வாழ்வியலை சொல்லக்கூடிய படங்களாகத்தான் அங்கே விரும்புகிறாங்க. அது மாதிரி தான் செலக்ட் பண்ணணும்னு ஒரு சின்ன ரூல். நிஜ வாழ்க்கையை பார்க்கக்கூடிய மாதிரி விஷயங்கள் இருப்பதற்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ரூல். சினிமாத்தனமாக சினிமாத்தனமான உங்களுக்கு தெரியும் எடுத்ததுக்கெல்லாம் சூப் பண்ணுறது டமல் டமல்ன்றது சினிமான்னா சினிமா நடிக்கிறது என்ன நெட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது இயல்பாக இல்லாத பல சமாச்சாரங்களை பார்த்துட்டு பல படங்கள் நாங்களே பாதியில் நேத்திருவோம்னு சொல்லி சொல்லும்போது இதெல்லாம் ரகசியங்கள் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டோம். அது மாதிரி இயல்பான வாழ்வியலை சொல்லக்கூடிய படங்கள் அனைத்துமே ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல நிச்சயமாக நம்பிக்கையாக இருங்கள். அது நிச்சயமாக நீங்கள் எடுத்த படங்கள்லாம் வாழ்வியலை சொல்லக்கூடிய படங்கள். ஒரு மனிதனின் கதையை சொல்லியிருக்கீங்க, ஒரு மாமனிதனின் கதையை சொல்லியிருக்கீங்க, இரவின் நிழல் நிழல விழாத இரவில் வந்து நிழலை கண்டுபிடித்த ஒரு பெரிய ஒரு படங்கள் வந்துங்கிறது. இப்போ அநேகமாக உங்கள் படத்தில் இப்போ இருக்க வெங்கட்டுக்கு ஏதாவது அவார்டு கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா? இதில் என்னென்னா ஃபேமிலி படங்கள் வந்து நம்மளை இப்போ விட்டுருவாங்க. விட்டால் என்ன இந்த ரத்த சம்பந்தமான பிளட் ரிலேஷன்ஸ் வந்து அங்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் சண்டை போட்டு தாரத்தை பட்டைகளோடு நுழைஞ்சிட்டான். நுழைஞ்சிட்டு எல்லாம் அந்த படத்தை செலக்ட் பண்ணலை. லாஸ்ட்டில் வந்து நான் வந்து அது சொன்னது இருந்த ஒரு அருமையான விஷயத்தை சொன்னேன். அதில் ஃபோக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிடுவாங்க, நீங்கள் பாருங்கள். அதில் டோட்டலி அதில் வந்து ஃபோக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்களே, வெஸ்டர்னைஸ்டாக இருக்காது. உதாரணத்துக்கு லாஸ்ட் ரீல் பாருங்கன்னு மறுபடியும் போட சொல்லி அந்த லாஸ்ட் ரீல் ஃபைட்டு போட்டோம். அந்த ஃபைட் மியூசிக்கே வந்து எல்லாம் இந்த ஃபோக் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வச்சு வச்சுப்பார். இதை விட இசைக்கு என்ன தேவை? அதுவும் இல்லாமல் 1000வது படம் பெரிய இசையமைப்பாளர் அவன் அங்கீகரிக்கலைன்னு நான் தம்பிங்கிற மட்டும் சொல்ல இங்கே வந்து இருக்கிற ஜட்ஜுங்கிற மட்டும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு தான் அதுக்கு வாங்கணும், வாங்கி அதற்கப்புறம் கொடுத்தார்கள். அந்த மாதிரி பல பிரச்சனைகள் அங்கே இருக்கிறது. அதனால் நமது நோக்கமெல்லாம் மேலே மேலே போய் கொண்டிருப்பதால் இது வாங்குறது பார்த்திபனை பொறுத்த வரைக்குமே சீனிவாச சாமி அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஷீல்டுக்குன்னு தனியாக ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எல்லா நாட்டிலையும் போகிறீங்க, அள்ளிட்டு வரீங்க, வரிசையாக வச்சுருக்கீங்க, ஏற்கனவே இப்போ ஏற்கனவே வாங்கிருக்கீங்க, ஒத்த செருப்புக்கும் வாங்கிருக்கீங்க, அவ்வளோ வாங்கிருக்கீங்க. இதுக்கு தனியாக ஒரு இடத்தை அவர் செலக்ட் பண்ணி அவார்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அதை தனியாக கூப்பிட்டு போங்க. அந்த வந்தவங்களுக்கு ஒரு ஞாபகார்த்தமாக ஏதாவது நீங்கள் ஒன்று சிலை செஞ்சு உங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் செய்யணும். பார்த்திபன் சகல கலவலர் இத்தனை போய் சகலாம் சொல்கிறார், அவர் தான் மிகச்சிறந்த எழுத்தாளர். ஆனால் நான் பாடல் எழுதும்போது ஒன்றுமே திருத்தங்கள் சொல்கிறேன், அது இல்லை அப்போ எனக்கு தெரியாது, நீங்கள் எழுதுவீங்கன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் ஆனங்க ஒரு இல்லை அவர் படத்துக்கு எழுதுறது சும்மா விட்டுருவார். இது நிறைய பாட்டுகள் எழுதியிருந்த ஒரு தாய் பாட்டு தாலாட்டு பாட்டு ஒன்று இருக்கும் அண்ணன் பாடத்தில் ஒன்று
ஆ பொண்டாட்டி தேவையில்லை. ஆறாரோ பாட, ஆறாரோ பாட்டு பாட நானும் தாயில்லை, என்று சொல்ல நீயும் செய்யும் நீ இல்லை. அதுபோல் பல பாடல்களை கேட்டாலும் பேசாமல் அப்படி கம்முன்ற போகிறத தவிர, அது இவ்வளோ தூரம் அறிவு ஆற்றல் இருக்குன்னா அவர் படத்துக்கு பாட்டுங்கிறதுக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன். இப்போ சொல்லுவார், இப்போ போனால் இல்லை சார் கொஞ்சம் இதை மாற்றிக்கலாம் சார், இல்லை விட்டுருங்க நானே எழுதிக்கிறேன் அப்படி ஆரம்பிச்சுட்டார். எல்லாம் தள்ளியாச்சு, நீங்கள் இருந்து நாங்கள் நாங்கள் எங்கள் ஐடியாவில் நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. எது எப்படி இருந்தாலும் நமது நோக்கம் பெரிய நோக்கமாக இருக்கிற காரணத்தால் நீங்கள் உயர உயர மென்மேலும் உயர உயர உலகமெல்லாம் தெரிய தெரிய வாழ்த்தி உடைபெறுகிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு அருமையான காரணம் இது. இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் கலந்துக்கிறது மனசுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு விஷயங்களாக இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்து என்னை அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிந்து கொண்டு, எல்லாம் இன்னும் நிறைய அவார்டுகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றன. அடுத்த அவார்டுக்கான ஃபிலிம்களை இப்பொழுது கதைகளை இப்பொழுதே தேர்ந்தெடுத்து கொள்ளுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போதுமே மைண்டில் அதை போடுங்க. வேறு அவார்டுக்கு போகிறது திரது தியேட்டரில் ஓடுறதில்ல, அதையும் கொஞ்சம் ஞாபகம். ஏன்னா வந்து தியேட்டர்லேயும் ஓடணும், நமக்கு அங்கே பணம் வரணும், நம்ம படத்தை விலை கொடுத்து வாங்கியவர்களும் பிழைக்கணும், நம்மளுக்கும் வரணும். வந்துச்சு கிடச்சிச்சு வெற்றி. ஆகவே எல்லாரும் எல்லாமும் பெற்று நலமோடு வாழ. ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே, நதி காய நேராமல் நீர் ஊற்று தாயே, நன்னிலம் பார்த்து நீயே, எளியோரை மகிழ்வாக்க வழி காட்டு தாயே, வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே, என் வளமான தாயே, பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே, ரசிப்பார்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே, இசை பாட்டு எழுதும் இனிப்பாக்கு தாயே, மலர் போல மலர்கின்ற மன்னம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே. நன்றி, வாழ்க வளர்க. Respected press people and media people, ladies and gentlemen, Mr. Hanuraj, really thank you so much for creating this prestigious stage, and really congratulate Jaipur International Film Festival through this torch campaign. We are all privileged, we are all honored. Thank you so much. You are like my mirror image. When you are expressing about yourself, you told that you are living in cinema. In cinema, there are people yearning in cinema. There are very few people only living in cinema like these people. So thank you so much. இப்ப நம்ம நாட்டுக்கு வருவோம். நம்ம பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நேற்று வரை பவுடராகவும் நாளை பவராகவும் மாறப்போகும் நிக்கில் முருகன் இருக்கிறான். நிக்கில் முருகன் அவர்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் வணக்கம். ஏதோ ஆப்ரேஷன் தியேட்டர்ல வந்த மாதிரியே இருக்காரு. கங்கை மன்னன் சார் வந்து எல்லாரும் அவங்க பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டாங்க. அவர் ஒருத்தர் தான் பாட்டுக்கு பாட்டுக்கு ஆரம்பிச்சுலேருந்து ஒரு பாட்டு முடியும் போது ஒரு பாட்டு. உங்கள் குரல் அருமை, மற்றவங்க பாராட்டுறதுங்கிறது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு தன்மை. நீங்கள் சொன்ன மாதிரி ஒத்த செருப்புக்கு வந்து ரெண்டு பேரோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி ஒரு கருத்தை வந்தது நீங்கள். அப்படின்னு தான் நான் ரெட்ட செருப்புன்னு பேர் வச்சுருப்பேன். நான் ஒத்த செருப்புன்னு வச்சது காரணமே அது ஒரே ஒரு படம் மட்டும் செலக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான். அதில் வந்து நீங்கள் ரொம்ப முக்கிய ஒரு பங்காக அங்கேருந்து ஒரு நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்காக, அது ஒரு படத்துக்கு ரெண்டு விருது கிடைச்சதுக்காக மிகப்பெரிய நன்றி. அதை அப்போ ஃபோனில் மட்டுமே சொன்ன பத்தாதுங்கிறதுக்காக இப்போ மீடியாலாம் இருக்கும்போது அதையே நான் சொல்கிறேன். பழிக்க பழிவாங்க. உண்மையிலே நீங்கள் பாட்டு எழுதும்போது அதை கரெக்ட் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் எழுதும்போதே அது சிறப்பாக எழுதுறதுனால அதுக்கு மேலே அதில் கரெக்ஷன்லாம் தேவையிடா. அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப அதிக பிரசங்கித்தனமாலாம் நம்ம யோசிக்க மாட்டோம். இப்பவும் அதே மாதிரி தான், இப்பவும் அதே மாதிரி தான். அதனால் மிகப்பெரிய நன்றி. வெங்கட் பிரபுவோட வளர்ச்சி எல்லாம் எனக்கு பயங்கர சந்தோஷம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பாவாக தான் எல்லாருமே, நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுறது. நம்ம பண்ணுற வெற்றியை விட நம்மளோட பசங்க பண்ணுறதுல, அதில் பிரேம்ஜியோட காமெடிலாம் பெரிய லெவல். ஸோ உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அப்புறம் நிஜமான மாமனிதன் இங்கே எச்.என். ராமசாமி, நிஜமான மாமனிதன் வந்து இங்கே ஆர்.கே. சுரேஷ். அவர் வந்து இந்த மாதிரி மேடையில் ஒரு நல்ல படத்தில் நடிக்கிறாரு, ஒரு நல்ல படத்தை விநியோகம் பண்ணுறாரு. நல்ல படத்தில் நடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, நல்ல படத்தை விநியோகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு தெரிஞ்சு
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறதுங்கிறது அந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் எனக்கு வரது கிடையாது. அதனால் நானே ப்ரொடியூஸ் பண்ணி நானே ரிலீஸ் பண்ணி நானே சந்தோஷப்பட்டுக்குவேன். இப்போ கூட சின்ன ராம் சார் கேட்டார், என்ன இவ்வளோ தெம்பாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா இரவு நேரம் மாதிரி ஒரு படம் எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி தெம்பாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த படத்தை பற்றின ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நாலஞ்சு கமர்ஷியல் காமெடி ஜாலியாக படம் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்த வருஷம் பூரா 23 தனுசுக்கு வந்து ரொம்ப பிரமாதமான டைம் பார்த்திங்களா கொட்டுதுன்னாங்க. அதனால் அடுத்த வருஷம் அந்த மாதிரி. ஆர்கே சுரேஷ், உங்கள் நடிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களுடைய தோற்றமே அந்த மாதிரி தான், அது வந்து கொஞ்சம் நடித்தாலே போதும் அந்த மாதிரி. அதனால் ரொம்ப கவனிக்கும்படியாக கண்ணு போடும்படியாக உங்கள் கண்ணில் லென்ஸ்லாம் வேறு வச்சுருந்தீங்க, நல்லா இருந்தது அது. அப்புறம் சின்ன ராமசாமி சாரை பற்றி சொல்லணும்னா, கவிதை காதல் அதெல்லாம் இல்லாமல் அவருக்கு பொழுதே விடியாது அந்த மாதிரி. அவ்வளவு சிறப்பான ஒரு சிந்தனையாளர். இது வரைக்கும் என்கிட்ட ஒரு 10 கதை சொல்லியிருக்காரு. அந்த 10 கதையுமே நல்லாயிருக்கும். அந்த 10 கதையில் வந்து எந்த கதை எடுக்கிறதுனே தெரியாது. அந்த மாதிரி எந்நேரமும் ஒரு நல்ல கதையை பற்றி யோசிக்கிற ஒருத்தர் மிஸ்டர் அருண் வைத்தியநாதன், அப்புறம் மிஸ்டர் சிவாஜி, உலக சினிமா பாஸ்கர், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அப்புறம் இந்த இரவு நிழலுக்கு இது வரைக்கும் வந்திருக்க விருது 115 இன்டர்நேஷ்னல் விருதுகள். So far, I received 115 International Film Festival Awards for this, my latest film, 115. So, அதை ரொம்ப ஹாப்பியாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டலாங்கிறதுக்காக ஆணி அடித்தோம். அது வந்து வாடகை வீடு, அதனால் என்ன பண்ணுறாங்க, ஆணி அடிக்கும்போது வீட்டுக்காரர் வந்து சண்டை போடுறது, எத்தனை ஆணி அடிப்பீங்க நீங்கள், 115 ஆணி அடிப்பீங்க அப்படின்ட்டு. அதனால் அது வந்து ஒரு வினையில் மாதிரி பண்ணி ஒட்டிடலாமான்ற லெவலுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு கோயில் எப்படி இருக்குங்கிறது கோயிலுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு மாஸ்க் எப்படி இருக்கும், ஒரு சர்ச் எப்படின்றது உள்ளே போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி இந்த விருதோட மகிழ்ச்சி என்னங்கிறது அந்த விருது அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த டார்ச் கேம்பெயினில் கூட பார்த்தீங்கன்னா, அந்த டார்ச்சுக்கு நடுவில் வந்து கற்பூரம் வச்சுருந்தாங்க. கற்பூர வாசனை யாருக்கு தெரியும், கற்பூர வாசனை தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தெரியாதவங்களுக்கு விருதை பற்றின ஒரு பெரிய விஷயம்லாம் தெரியாது. அதை பற்றி நிறைய மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து வாசனை மட்டுமே அப்படியே பிடிச்சிட்டு போயிடுவோம் அந்த மாதிரி. அப்புறம் இப்போ கூட நான் மேடையில் வந்து என்னுடைய கோ டைரக்டர் கிருஷ்ணமூர்த்தி நான் மேலே கூப்பிட்டு அந்த புக்கை கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, இந்த படத்தோட ஒரு முக்கியமான உழைப்பாளி அவர், முக்கியமான ஒரு சிந்தனையாளர். நான் விருது பெறும்போதே அவர் விருது பெறுற மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அல்லது அதில் சுயநலமாக உள்ள கிரிமினல் தனம் ஒன்று இருக்குது, அவர் மட்டுமே கமர்ஷியல் படம் பண்ணி அப்படியே ஜெயிச்சுட்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரி மேடையை ஏற்றி ரெண்டு புக்கையை கொடுத்து பழகிட்டோம்னு வச்சிங்களேன், அவரும் நம்மளை மாதிரி அவார்டு படம் எடுக்கணும்னு நினைப்பாரே தவிர அவர் மட்டும் உருப்பிட்டார்னு வச்சுங்க, அப்புறம் நமக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி விருது வாங்குறது இதெல்லாம் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இப்போலேருந்தே ஆரம்பத்துலேருந்தே மேடையில் கூப்பிட்டு காமிச்சிட்டோம்னா அவரும் கொஞ்சம் உருப்பிடாமல் போயிடுவாருங்கிறதுக்காக நான் சும்மா சிரிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேனே தவிர, இது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான ஒரு தருணம். இது வந்து எல்லாத்தையுமே காசு கொண்டு வந்து சேர்த்துற முடியாது. சில விஷயத்த வந்து அந்த மனசார சந்தோஷமாக இருக்கும்போது அது விருது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நம்ம தேடினேன் வந்தது மாதிரி இதை தான் நான் தேடினேன், இது தான் வந்தது. அதனால் நம்ம எதையோ தேடி எதையோ கிடைச்சதுக்காக வருத்தம் இல்லை. அதனால் இந்த படத்தில் எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை, நிறைய மகிழ்ச்சி. முதல்ல இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட், த வேர்ல்ட்ஸ் ஃபஸ்ட் நான்லீனியர் சிங்கிள் ஷாட் ஃபிலிம் பண்ணதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. அது இப்போ இல்லை, என்ன 20 வருஷம் கழிச்சு இதை பற்றி பேசுவாங்க. என்றைக்கோ நாள் கூகுள் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். எஸ் பாலச்சந்திரை பற்றி நம்ம இன்னமும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சில பேருக்கு ஆசைகள் இருக்கும், சில பேருக்கு பேராசை, எனக்கு கொஞ்சம் பேராசை. அதனால் இந்த மேடை எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். பெரிய குருக்கள் இருக்கிற இடத்துல நான் வந்து ஒரு சின்ன குழந்தை நிற்கிற மாதிரி தான் வந்து நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஹனுராஜ் சார், ரியலி தேங்க்யூ வெரி மச் டு கிவ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபஸ்ட்டு லாஸ்ட் இயர் வந்து பாசக்காரின்னு ஒரு மூவி, எனக்கும் பார்த்திபன் சார் மாதிரி ஆகணும்னு ஆசை. என்னென்னா நானே வந்து ஸ்கிரிப்ட் எழுதி, நானே மியூசிக் டைரக்ஷன் பண்ணி, நானே லிரிக்ஸ் பண்ணி, ஸ்டோரி டைலாக் எல்லாம் பண்ணி, என்னோட ஃபேமிலி ப்ரொடக்ஷன் கெப்சரா ப்ரொடக்ஷன், புதரும் வந்து நாங்கள் பண்ணுறோம், புதர் நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் இந்த பாசக்காரியை வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணும்போது விதின் 8 மந்த்ஸில் வந்து ஒரு 7 இன்டர்நேஷ்னல் அவார்டு வந்து எங்களுக்கு கிடைச்சிது. அதில் ஒன்று வந்து ஜெய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டே, வேர்ல்டு டாப் 3rd வந்து எங்களுக்கு கிடைச்சிது. அதில் பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசக்காரிக்கு, அதுக்கப்புறம் இந்த புதர் பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து மியூசிக் டைரக்ஷன் வந்து 3 பாடல்கள் இருக்குது. இதுவரைக்கும் வந்து எப்படின்னா இந்தியாவிலேயே
ஒரு பெண் இசையமைப்பாளர், அது ஒரு டிஃப்ரெண்ட். நான் வந்து நான் மாற்றுத்திறனாளியாக சொல்ல மாட்டேன், அப்படிலாம் நினைக்கிறதே கிடையாது. நான்கு மொழிகளில் இந்த புதர் திரைப்படம் தயாராக இருக்குது. நான்கு மொழிகளிலுமே இசையமைத்திருக்கக்கூடிய முதல் பெண் இசையமைப்பாளர் நான் சொல்கிறதுல வந்து பிகாஸ் கிரேஸ் வந்துட்டு நான் அதை அந்த ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். சின்ன வயசு எங்கள் அப்பா இங்கே இருக்காங்க, அவர் ஒரு மீனவர். என்னை வந்து நான் சின்ன வயசில் 8 மாதம் குழந்தையாக இருக்கும்போது கால் வந்து எனக்கு இந்த மாதிரி போலியோ அட்டாக் ஆகி எங்கள் அப்பா ஒரு மீனவர் நல்ல வறுமையின் காரணமாக என்னை வந்து 7 வயசில் ஹோமில் கொண்டு ஆர்ஃபனேஜில் கொண்டு விட்டுட்டாங்க. அங்கேருந்து எங்கள் அப்பா எல்லா மாதம் பார்க்க வந்து அவங்க என்னை நிறைய பேருக்கு கையை ஏந்தி தான் வந்து எங்கள் அப்பா அம்மா என்னை படிக்க வச்சு இன்றைக்கி யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு சீனியர் மேனேஜராக, ஒரு கெப்சரா ப்ரொடக்ஷனோட ஒரு ஃபவுண்டராக, என்னோட கணவர் தான் ப்ரொடியூசர், கெப்சரா ப்ரொடக்ஷனோட ஓனர் வந்து அப்புறம் டைரக்டர், எல்லோரும் நாங்கள் ஃபேமிலி. இது ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி ப்ரொடக்ஷன் வந்து. எங்கள் அப்பா வந்து என்ன அன்றைக்கே வந்து கால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது எங்கேயாவது விட்டுருந்தாங்கன்னா வறுமையின் காரணமாக இன்றைக்கி நான் அவங்க முன்னாடி நிற்க முடியாது. நான் சென்னை சத்யபாமா யூனிவர்சிட்டியில் எம்பிஏ பண்ணி மெரிட் சீட்டில் வந்துட்டு 23 வயசில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டைரக்ட் மேனேஜராக, இப்போ சீனியர் மேனேஜராக, இப்போ ஒரு கெப்சரா ப்ரொடக்ஷன் ஒரு ஃபவுண்டராக, ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவங்க முன்னாடி நிற்கிறதுல நான் பெருமைப்படுறேன். கங்கை அமரன் சார், சீனி ராமசாமி சார், ஆர்கே அண்ணா, ஆர்கே சுரேஷ் அண்ணா, பார்த்திபன் சார் வந்து உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்கும் கண்டிப்பாக வரணும், எனக்கு வேணும் வந்து. உங்களை மாதிரி நானும் நிறைய அவார்டு வாங்கணும். இப்போ வந்து சுனிதா சாரதி என்னோட மியூசிக் டைரக்ஷனில் பாடியிருக்காங்க.